மாட்டல் உடவல், குறிப்புள்ளி ஆந்தை. ஜம்முன்னு அந்த மரங்களில் உட்காந்துருக்கு பாருங்கள். இவைகளும் இரவு நேர வேட்டையாடி பிராணிகள் தான். எலிகள் நல்லா வேட்டையாடும். வேளாண்மை கொண்டவங்களுக்கு இது சிறந்த நண்பன். நம்ம காட்டில் ஒரு 4-5 ஆந்தைகளை வளர்த்திங்கன்னா அதே எலிகளை பிடிச்சி உங்களுக்கு தீர்வு கொடுக்கும். கோட்டன் அல்லது கூகைன்னு சொல்லுவாங்க. மரத்தோடு அப்படியே மெர்ஜாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதில் பாக்கிப்பாயின் இருக்குது. ரீசன்ட் சிலிண்டர் லோரிஸ் சாம்பல் நிறத்தை வாங்கு. Angel fish. Black coast. அது ஹாரிசான்டலாக இது மீன். மீன் பாருங்கள். எலக்ட்ரிக் எல்லோ லேப். எனக்கு தெரியல. கோல்டும் ஒயிட்டு கலந்த ஃபிஷ் எதுன்னு தெரியல. சில்வர் அரோவானா. அந்த வீட்டிலலாம் வாஸ்து மீன் சொல்லுவாங்க. அந்த மீன் வந்து அங்கெல்லாம் இருக்குது. ஒரு கிளியரத்தில் மேலே இருக்குது பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ஃபிஷ் என்னன்னு தெரியல. திலப்பியா மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. கேட் ஃபிஷ் மாதிரி இருக்குது. பேர் தெரியல. லைட் வெயிட் ராக்கு கட்டி வச்சுருக்காங்க. இங்கே இருக்குது. ஜோடியில் தனியாக இருக்குது. ராடி மீன், கிளாஸ் ஃபிஷ். ரெண்டும் ஒயிட்டும். ரெட் பக்கு. ஜாப்பனீஸ் கொய் ஃபிஷ் பல வருஷம் உயிர் வாழும். 20-30 வருஷம் கூட உயிர் வாழும். என்ன ஃபிஷ்ஷுன்னு தெரியலங்க. லாங் நோஸ் கார் ஃபிஷ் பார்க்க முடியல. ஒன்று இருக்குது.
பெருசாக இல்லை. கோல்டு ஃபிஷ் மாதிரி தெரியுது. என்ன வெரைட்டி தெரியல. இதுக்கும் போர்டு இல்லை. நியோன் டெட்ரா அவெஞ்சர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள். ரெயின்போ ஷார்க், ஆஸ்கார் ஃபிஷ். ஆஸ்கார் விருது கொடுக்குற அளவுக்கு நடிக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த ஆஸ்கார் ஃபிஷ். ஃபைட்டர் ஏதோ சொல்லுவாங்க. இது இல்லை டேங்க் கிளீனரா இது மறந்துட்டேன். ஓ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக். அல்பினோ ஃபிஷ் மாதிரி இருக்குது. அல்பினோ நோய் வந்த ஃபிஷ் மாதிரி இருக்குது. ஷார்க்கு, ஜீப்ரா, டேனியோ, என்ன ஃபிஷ்ஷஸ்னு தெரியல, பேரும் இல்லை. This is the exit. இங்கேயே இருக்கார் பக்கத்துலேயே ஒருத்தர். ஹாய். அணில் குரங்கு, ஸ்குரல் மங்கி. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஏதோ பழம் அக்கா வந்து குரங்கு चलो